இந்த நாளிலும் லூக்கா 1:34 மரியாள் தேவதூதனை நோக்கி இது எப்படி ஆகும் என்றாள். அதே போல யோவான் 3:9 நிக்கோதேமு இயேசுவை பார்த்து இது எப்படி ஆகும் என்றான். ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே சில காரியங்கள் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லும் போது அவர்களுக்குள்ளே வந்த கேள்வி இது எப்படி ஆகும். இந்த நாளிலும் இது எப்படி ஆகும் என்றதற்கு கர்த்தர் சொன்ன 3 பதில்கள். ஒன்று, விசுவாசிக்கிறவனாலே ஆகும். நாம் விசுவாசித்தால் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கவும் எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ளவும் நம்மால் முடியும். இரண்டாவது, அவர் சொல்ல ஆகும். ஆண்டவர் இறையாதை அமைதலா இரு என்று சொன்னபோது அது அமைதலானது. ஆண்டவர் எழுந்திரு என்று சொன்னபோது மரித்தவள் எழுந்தார். வெளியே வா என்று சொன்னபோது கர்த்தர் அவனை வெளியே கொண்டு வந்தார். அவர் சொல்ல ஆகும். மூன்றாவது, ஆவியினாலே ஆகும். பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படும் போது தடைகள் விலகும். எனவே அப்படியே பண்ணுவாரா? ஆமென்.